வாழைத்தண்டில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வாரத்தில் 2 இல்லை 3 முறையாவது வாழைத்தண்டு எடுத்துக்கணும். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபியை பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒரு வாழைத்தண்டு எடுத்துக்கலாம். மேலே இருக்க அந்த லேயர் இருக்குல்ல, ஒரு 2-3 லேயர்ஸ் இருக்கும். அதை வெளியில் எடுத்துடலாம். எடுத்துட்டு வாழைத்தண்டு மேலேருந்து கொஞ்சமாக இந்த மாதிரி வெளியில் எடுத்துருங்க. பாருங்கள், இப்படி லைட்டாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். சில வாழைத்தண்டில் நார் இருக்கும், சில இதில் நார் இருக்காது. இப்போ பாருங்கள், இதில் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ கொஞ்சம் தான் இருக்குது. அதை இப்படி எடுத்துக்கோங்க வெளியில். பாருங்கள், இதே மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த நைஃப் பாருங்கள், எந்த நைஃப் யூஸ் பண்ணுறேன்னா தக்காளி கட் பண்ணுவாங்கள்ல, அந்த நைஃப் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதுலேயும் நார் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அதில் வெளியில் வந்துடும். ஸோ இப்படி கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நைஃப்பில் பாருங்கள் நார் வந்திருக்கு. ஸோ இப்படி வரப்போ நார்லாம் வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வாழைத்தண்டை கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வாழைத்தண்டோட கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தண்ணிலையும் போட்டு வைக்கலாம். இல்லைனா தண்ணியில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு மோர் இருக்குல்ல, அந்த மோர்லேயும் போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா வெடிஞ்ச பிறகு 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். பாருங்கள், நல்ல கலர் வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துட்டு 1 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் வாழைத்தண்டு இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாழைத்தண்டு வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது. 4 to 5 மினிட்ஸில் நல்லா வெந்துடும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம கவர் பண்ணி வச்சிடலாம். கவர் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ்க்கு குக் பண்ணிக்கலாம். லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். இது வேகிற டைமில் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வாங்க, ஒரு பிளெண்டரில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம், இல்லைனா திருவிட்டு கூட தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 5 பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 5 சேர்த்துருக்கேன். இதோட 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதை நம்ம குறப்பாக அரைச்சிக்கணும். ஸ்மூத்தாக அரைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, குறப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், அரைச்சிட்டேன். இப்படி குறப்பாக அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இதை நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நான் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வேகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சோம்ல மசாலா, அந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் நம்ம பச்சை மிளகாய் ஜீரகம் எல்லாம் பச்சையாக சேர்த்தனால இது கொஞ்சம் நேரம் நல்லா குக் ஆகணும். ஸோ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கவர் பண்ணி வச்சிடலாம். கவர் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். 2 மினிட்ஸ் போதும். நல்ல பச்சை வாசனைலாம் போயிடும். பாருங்கள், நல்ல வாசனை வருது. நம்மளோட வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாழைத்தண்டில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாழைத்தண்டு பொரியல் சாதம்க்கு வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதை அப்படியே கூட சாப்பிடலாம். இந்த வாழைத்தண்டில் நிறைய ஃபைபர் இருக்குது. வெயிட் லூஸ் பண்ணணுன்னா வாழைத்தண்டு நிறைய எடுத்துக்கோங்க. என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். காயூஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.